Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு ஆந்திரால ஃபேமஸான ஒரு டிஷ் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு பேர் வந்து பெசரட்டு. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ரொம்ப கம்மி. அரிசி கண்டென்ட் வந்து சில சமயம் போடவே மாட்டாங்க நிறைய பேர். அரிசி கம்மி, பச்சை பயிறு தான் அதில் ஜாஸ்தி போடுவோம். இந்த பச்சை பயிரில் வச்சு பண்ணக்கூடிய இந்த தோசைக்கு பேர் தான் பெசரட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த பெசரட்டை எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாமா? இந்த பெசரட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு இப்போ பார்க்கலாம். 200 கிராம் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சை அரிசி, இது ஆப்ஷனல், தேவையில்லைன்னா போட வேண்டாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 3/4 இன்ச்சு இஞ்சி, 3 அல்லது 4 காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா, உப்பு, கொஞ்சம் நெய், அதுக்கப்புறம் எண்ணெய். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இந்த பச்சை பயிரை நல்லா வாஷ் பண்ணி, அரிசியும் சேர்த்து வாஷ் பண்ணி ஒரு 3 அல்லது 4 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு அந்த பச்சை மிளகா, இஞ்சி, ஜீரகம், உப்பு எல்லாத்தோடையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு உடனே நீங்கள் தோசை வாக்கலாம். இந்த பெசரட்டுக்கு பச்சை பயிறு ஊற வச்சு பச்சை மிளகா, இஞ்சியை போட்டு அரைச்சி வச்சாச்சு. ஒரு 3-4 ஹவர்ஸ் ஊறி இருக்குது. அதை வச்சு இப்போ அரைச்சி வச்சாச்சு. இப்போ உடனே இதை வந்து தோசை வாக்கலாம். இதுக்கு வந்து ஃபர்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இமீடியட்டாக தோசை வாக்கலாம். இப்போ நம்ம பெசரட்டை செய்யலாம். அதை அரைச்சி வச்சதை வந்து இப்போ நல்லா பாருங்கள், மிக்சிலேயே போட்டு நல்லா சூப்பராக அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதில் தான் நம்ம இப்போ தோசை வாக்க போகிறோம். க்ரீன் கிராம் தோசை. இந்த மாவில் நீங்கள் வாக்கும்போது ஃப்ளேவருக்கு வெங்காயம், கொத்தமல்லி எது வேணாலும் உங்கள் டேஸ்ட் படி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வாக்கலாம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா அரிசி கண்டென்ட் ரொம்ப கம்மி. அதனால் வந்து நல்ல ப்ரோட்டீன் ரிச்சு, ரொம்ப வெயிட் லாஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டிஷ். வந்து வெரி ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். இதை நீங்கள் டெய்லி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உங்களோட வெயிட் லாஸுக்கு கண்டிப்பாக நீங்கள் இது உபயோகமாக இருக்கும். நல்லா பொறுமையாக அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இதை திருப்பி விடணும். இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ளேவருக்கு வேணும்னா கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இந்த அடுத்த தோசை இப்போ பார்த்தாச்சு. செகண்ட் தோசை. இந்த பெசரட்டு க்ரீன் கிராம் பச்சை பயிறு தோசை ரெடி ஆயாச்சு. இதை நாங்கள் வந்து தக்காளி தொக்கோடு நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த தக்காளி தொக்கு வந்து ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். அதை கண்டிப்பாக போய் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இந்த பெசரட்டு வந்து தயிரோடு சாப்பிட்லாம். ஆந்திராவில் வந்து பார்த்திங்கன்னா உப்மா பண்ணுவாங்க. உப்மா பண்ணி அதை சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். இட்லி பொடி வச்சுக்கலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், கார சட்னி வச்சுக்கலாம். எது வேணாலும் வச்சுட்டு இது இல்லை வெறுமனை கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஹியர் ஃபார் யூ.